to HK Storybox. வணக்கம். உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டா? ரோசி ஒரு குறும்புக்கார நாய்க்குட்டி. ஒரே நாள் ஒரு குப்பை தொட்டிக்குள்ள ஒரு எலும்பு துண்டை பார்த்துச்சு. எலும்பு துண்டு எனக்கு பிடித்த உணவு. அந்த எலும்பு துண்டு எடுத்துக்கிட்டு ரயில் நிலையம், பள்ளி, பூங்கா வழியாக சென்றது. ஒரு பாலம் பார்த்துச்சு. அந்த பாலம் தாண்டும்போது தண்ணியில கீழே பார்த்துச்சு. அங்க இன்னொரு நாய்க்குட்டி இருந்துச்சு. என்ன நாய்க்குட்டி என்ன மாதிரியே இருக்கு? அது வேற என்னோட பெரிய எலும்பு துண்டை வச்சிருக்கு. அது எப்பயாச்சும் எத்துக்கணும். என்ன வரே உன்னோட எலும்பு துண்டை எத்துக்கிறதுக்கு வரே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள குதிச்சிச்சு. தண்ணிக்குள்ள குதிச்சோடனே தான் தெரிஞ்சிச்சு ஒரு நாய்க்குட்டியும் இல்ல, ஒரு எலும்பு துண்டும் இல்ல. அந்த நாய்க்குட்டியோட பின்பம் தான். இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பேராசை பேர் நஷ்டம். இந்த கதை சொன்னது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், சப்ஸ்கிரைப்